ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பர் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். நியூ டிசைன், டிஃப்ரெண்ட் டிசைனுங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நேவி ப்ளூ கலர் சாரீங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இது மாதிரி மியூசிக்கல் டிசைன் வந்துடும். சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. பார்டர் பாருங்கள், பார்டர் வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. பார்டரில் இது மாதிரி சில்வர் ஜெரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அங்கே சாரியோட ஃபுல் வியூ பார்க்கலாம். செம்ம அமேசிங்காக இருக்குங்க. இது நீங்கள் வேர் பண்ணிங்களா ஒரு நியூ லுக்காக கொடுக்கும். பாருங்கள், சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள். இதில் ப்ளவுஸும் பல்லும் பார்க்கலாம். இதாங்க பல்லு பாருங்கள், ஜிக்ஸாக் டிசைனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ப்ளவுஸ் பார்க்கலாம். இதாங்க ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ப்ளெயினாக கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. கைக்கு உங்களுக்கு இந்த மாதிரி சில்வர் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. கிளாத்தும் நல்ல குட் குவாலிட்டிங்க. இதோட ரேட்டு 580ங்க. ஃப்ரீ ஷிப்பிங் உண்டுங்க. தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் உண்டு. அட்ஜஸ்ட் ரேட்டு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வருங்க. இதில் இருக்க கலர்ஸ் பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற கலர் வந்து மெரூன் கலருங்க. பாருங்கள், சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இது மாதிரி மியூசிக்கல் டிசைன் வந்துடும். ஒயிட் கலரில் டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்டர் பாருங்கள், பார்டர் வந்து உங்களுக்கு பிங்க் கலரில் வந்துடும். ப்ளவுஸும் பிங்க் கலரில் வந்துடுங்க. பார்டரில் உங்களுக்கு இது மாதிரி சில்வர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக லுக்காக இருக்குங்க. இதோட ரேட்டு 580ங்க. தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் உண்டுங்க. அடுத்தது நம்ம இதில் பார்க்குற கலர் வந்து ரெட் கலருங்க. ரெட் கலருக்கு உங்களுக்கு லைட் ஆரஞ்ச் ஷேடில் எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. காம்பினேஷனு சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பல்லும் ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். உங்களுக்கு பார்டர் வந்து சில்வர் ஜரியில் கொடுத்துட்றாங்க. இதோட ரேட்டு 580. தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் உண்டுங்க. இது லாஸ்ட்டாக நம்ம இதில் பார்க்குற கலர் பாட்டில் க்ரீன் கலருங்க. செம்ம அமேசிங்கான டிசைனுங்க. நியூ டிசைனுங்க. இது மாதிரி டிசைன்ஸ் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பார்டர் வந்து கிளிப்பச்சை க்ரீனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு பல்லு பாருங்கள், பல்லு இது மாதிரி வந்துடும். சூப்பராக இருக்குங்க பல்லு டிசைனும். இதோட ரேட்டு 580. தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் உண்டுங்க. அடுத்தது நம்ம ஜியோ காட்டன் சாரீ பார்க்குறோம். இது பாருங்கள், இதோட மெட்டீரியல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்குங்க மெட்டீரியல் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. நீங்கள் வேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. குத்தவே குத்தாது. பாருங்கள், சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இது மாதிரி ஃப்ளோரல் டிசைன், கொடி டிசைன் கொடுத்துட்றாங்க. சாரியில் வந்து கிளிப்பிச்ச க்ரீன் கலரு, அப்புறம் பார்டர் கோல்டன் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ பார்க்கலாங்க. டபுள் சைடு ஈக்குவல் பார்டர் வந்துடும். உங்களுக்கு வந்து இதில் காம்பினேஷன் வந்து ரெட்டு, ஆரஞ்சு, ப்ளூ கலர் காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த டிசைன் நீங்கள் வேர் பண்ணிங்களா செம்மையாக இருக்குங்க. இதில் ப்ளவுஸும் பல்லும் பார்க்கலாம். இதாங்க பல்லு ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துட்றாங்க. ப்ளவுஸ் பார்க்கலாங்க. இதாங்க ப்ளவுஸ் பாருங்கள், டிசைன் சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இதோட ரேட்டு 580ங்க. தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் உண்டுங்க. அட்ஜஸ்ட் ரேட்டு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வருங்க. அடுத்தது நம்ம இதில் பார்க்குற கலர் வந்து பிங்க் கலருங்க. இதில் இருக்க எல்லா கலர்ஸுமே சூப்பரான கலர்ஸு, செம்ம ஹிட்டான கலர்ஸுங்க. மிஸ் பண்ணாதீங்க. பிங்க் கலர் பாருங்கள், பிங்க் கலரில் காம்பினேஷன் பாருங்கள். உங்களுக்கு சாண்டலில் இது மாதிரி ப்ளூ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இதில் இருக்க பல்லும் ப்ளவுஸும் செம்மையாக இருக்குங்க. இதோட ரேட்டு 580. ஃப்ரீ ஷிப்பிங் உண்டு. அடுத்து நம்ம இதில் பார்க்குற கலர் நேவி ப்ளூ கலருங்க. இதில் கலர் காம்பினேஷன் பார்க்கலாம். இதில் வந்து உங்களுக்கு சாண்டலில் எல்லோ, க்ரீன், வயலட் கலர் காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. சாரீ வந்து வேர் பண்ணுறதுக்கு செம்ம ஈஸியாக இருக்குங்க. ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. இதோட ரேட்டு 580. ஃப்ரீ ஷிப்பிங் உண்டு. என்னோடய ஃபேவரட் கலருங்க. எல்லோலேயும் உங்களுக்கு சாண்டலு, க்ரீனு, ரெட்டு கலர் காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. எல்லோ கலர் வந்து எல்லாருக்குமே அழகாக இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க. இதோட ரேட்டு 580. ஃப்ரீ ஷிப்பிங் உண்டு. அடுத்து நம்ம பார்க்குறது ப்ளூ கலரு, ஒரு டிஃப்ரெண்ட் ப்ளூ கலருங்க. பாருங்கள் கலர் காம்பினேஷனு, இந்த ஃப்ளோரல் டிசைன், கொடி டிசைன் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷன் இது எல்லாத்துலேயுமே அருமையாக இருக்குங்க. இதோட ரேட்டு 580. ஃப்ரீ ஷிப்பிங் உண்டு. அடுத்தது நம்ம இதில் பார்க்குறது ரெட் கலருங்க.
ரெட் கலருக்கு உங்களுக்கு எல்லோ இந்த மாதிரி க்ரீன் கலர் வெல்லட் கலர் காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. அருமையான டிசைனுங்க. இதோட ரேட்டு 580 ஃப்ரீ ஷிப்பிங் உண்டுங்க. அடுத்து லாஸ்ட்டாக நம்ம பார்க்குற கலர் ராயல் கலர் பிளாக் கலருங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த பிளாக்குக்கு இந்த கலர் காம்பினேஷன் செம்மையாக இருக்குது. இதோட ரேட்டு 580 ஃப்ரீ ஷிப்பிங் உண்டுங்க. தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கு, அதர் ஸ்டேட் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வருங்க. இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.